ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிஜோஸ் ஹோம். இன்றைக்கி நம்ம மைக்ரோவன் யூஸ் பண்ணி வெசல்ஸே இல்லாமல் பாப்கார்ன் பண்ண போகிறோம். சிம்பிளான மெத்தட் தான், ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம 6 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பாப்கார்ன் குக்கர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இப்போ வெசல்ஸே இல்லாமல் நம்ம மைக்ரோவனில் பாப்கார்ன் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், 2 டீஸ்பூன் கார்ன் சீட்ஸ் இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். கார்ன் சீட்ஸ் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இந்த 2 டீஸ்பூனுக்கே நமக்கு நிறையா பாப்கார்ன் கிடைக்கும். இப்போ அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு நான் எந்த பவுலுமே எடுக்கலை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேப்பர் கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுலேயே நியூஸ் பேப்பர் கவர் கூட எடுத்துக்கலாம். அதாவது நம்ம மைக்ரோவனுக்கு யூஸ் பண்ணுற வெசல்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 2 டைம்ஸ்லேயே ஒயிட் கலர் பேட்சஸ் மாதிரி வந்துடுது. அதனால் நான் இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கவரை இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கார்ன் சீட்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ சீட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஒரு சைடாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இதில் சென்டரில் ஸ்டாப்லர் பின் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மைக்ரோவனுக்குள்ளே வச்சிடலாம். கொஞ்சம் ரொட்டேட் பண்ணுற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. இது ஆல்ரெடி பாப்கார்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அதை நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட டெம்பரேச்சர் காட்டும். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது 3 மினிட்ஸ் தான். 3 மினிட்ஸ்லேயே நமக்கு பாப்கார்ன் ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா பாப்கார்ன் பாப் ஆகிற சவுண்டு கேட்கும். இப்போ 3 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி நம்மளுடைய பாப்கார்ன் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஸ்டாப்லர் பின் எடுத்துட்டேன். இந்த பிளேட்டில் இப்போ நம்மளுடைய பாப்கார்ன் போட்டுக்கலாம். ஒரு சீடு கூட வேஸ்ட் ஆகாது, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளுடைய பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.